100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நம்ம சொல்லுவோம். மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்துல வேலை செய்த மக்களுக்கு சம்பளம் 9 வாரம் ஆச்சு. இப்ப 2.5 மாசத்துக்கு பக்கமா சம்பளம் வரல அப்படின்னா வேலை செஞ்சவங்க எப்படி சாப்பிடுவாங்க, எப்படி அவங்களுடைய பொருளாதார சூழலை சமாளிக்கிறதுங்கிற கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டுல மோசமாக நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதை ஒன்றிய அரசாங்கம் கைவிடணும். கண்டனம் தான் நிச்சயமா. கர்நாடக அரசாங்கத்துக்குன்னு இல்ல, மொத்தமா. ஏன்னா கர்நாடக முதலமைச்சருக்கு, கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பா நாங்க கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அரசாங்கம் எதா இருந்தாலும் ஒரு அரசாங்கம் நியாயப்படி நடக்கணும், சட்டப்படி நடக்கணும், அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு நடக்கணும். அப்படி நடக்கல அப்படின்னா அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மிக நிச்சயமா அவங்க விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. நம்ம இது அரசியல் ரீதியா அணுகணும் நான் நினைக்கிறேன். அரசியல் ரீதியா துரைமுருகன் அவர்கள் தலைமையில நாங்க எல்லா கட்சிகளை சேர்ந்த எம்பிக்களை, பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளை சேர்ந்த எம்பிக்களும் போய் ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சரை பார்த்தோம். இந்த மாதிரி தமிழகத்திற்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்படுகிறது. ஏன்னா நம்ம 12,000 கன அடி தண்ணீர் கேட்கிறோம். ஆனா நீங்க காவிரி மேனேஜ்மெண்ட் போர்ட்லயே 5,000 கன அடி தான் நமக்கு தண்ணீர் கொடுக்கணும்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்றாங்க. அதுவே முதல்ல தப்பு. 12,000 கன அடி தண்ணீருங்கிறது நமக்கு ஒண்ணு சலுகை இல்லை, நம்மளோட உரிமை. ஏன்னா கடைமடை வரைக்கும் தண்ணீர் போகணும். காவிரியில விவசாயம் இருக்கு. அது இல்லாம இப்ப கரூர் மாதிரி பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகள்ல நீங்க காவிரிக்கு நம்ம குடிநீருக்கு சார்ந்திருக்கோம். அதே மாதிரி இந்த ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சர் சந்திக்கிறப்ப ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாங்க முன் வச்சோம். கர்நாடகா நீங்க சின்ன சின்ன மைனர் இரிகேஷன்ஸ் டேம்ஸ் வச்சிருக்காங்க. சோ அதுலயும் அவங்க நீரை சேர்த்து வைக்கிறாங்க. அதை ஒன்றிய அரசாங்கம் கணக்குல எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்க சின்ன 1 TMC 2 TMCக்கெல்லாம் அங்க மைனர் இரிகேஷன் டேம்ஸ் இருக்கு. சோ அதையும் அவங்க ஒன்றிய அரசாங்கம் கணக்குல எடுத்துக்கணும். ஒன்றிய அரசாங்கம் கர்நாடக அரசாங்கத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடாதுன்னு நாங்க ரொம்ப வலியுறுத்தி இருக்கோம். தமிழ்நாடு அரசு மிக கடுமையாக காவேரி மேனேஜ்மெண்ட் போர்ட்லயும் சரி, உச்ச நீதிமன்றத்திலையும் சரி, தமிழ்நாட்டுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்காக தமிழக முதலமைச்சர் ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. அவருக்கு நாங்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் மிக வலிமையா நாங்க அவர் பக்கம் நிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் கர்நாடகத்தில் இருக்கிற அரசாங்கம், குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு DK சிவகுமார் அவர்களும் கூட அவங்களுக்கு காட்டாம அவர்களுடைய லேப்டாப், அவங்களுடைய அலைபேசி எல்லாம் பறிமுதல் பண்ணிருக்காங்க. இது கடுமையான கண்டனத்திற்குரியது. அது மேல அவங்க உப்பா சட்டத்தின்படி அவங்க மேல வழக்கு பதிவு செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மிக கடுமையான சட்டம். மிக நிச்சயமா அது ஒரு தீவிரவாதிகளுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய சட்டமே ஒழிய ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய சட்டம் அல்ல. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.